God is great. Friends, இது பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா இது குவார்டர் ஜெட் என்ஜின். இந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினில் நாய்ஸ் தான். இப்போ நான் உங்களுக்கு அதை ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுற பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த மாதிரி ஒரு இன்ஜினில் நாய்ஸ் வருதுன்னா இப்போ தான் இந்த வண்டி கொஞ்சம் இன்ஜினில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இன்ஜினில் நாய்ஸ் வருதுன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினோட டைமிங்கை செக் பண்ணுங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்ஜினில் ஆயில் ஏதாவது பிசிறு இருக்கா பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இன்ஜினோட டைமிங்கை செக் பண்ணுறேன். இன்ஜினோட டைமிங் செக் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இந்த கேம் ஷாஃப்ட்டோட சென்சாரை கழட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த லூப் வரும். அது வந்து ஒரு மணி டைமில் உங்களுக்கு கரெக்டாக வச்சு அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே இங்கே லாக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டிடிசி வரும். இப்போ நான் அதை லாக் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதோட டைமிங் செட்டிங்கில் நான் எல்லாமே செக் பண்ணிட்டேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் சம்பை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஏன்னா ஆயில் சம்பை ரிமூவ் பண்ணி ஆயில் சம்பில் ஏதாவது பிசிறு இருக்கான்னு பார்க்குறேன். இல்லைனா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் கனெக்டராடு பேரிங் ஏதாவது நான் போயிருக்கான்னு நான் செக் பண்ணுறேன். ஆயில் சம்பை கழட்டினா தான் உங்களுக்கு கனெக்டரோட புஷ்ஷோ கனெக்டரோட பேரிங்கை நம்ம செக் பண்ண முடியும். இப்போ நான் ஆயில் சம்பை ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே எந்த ஒரு இன்ஜினாக இருந்தாலும் உங்களுக்கு ஆயில் சம்பிலே உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா ஆயில் சம்பை கழட்டும் போதே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆயில் சம்பில் நான் கழட்டிட்டேன். இப்போ பாருங்கள் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராங்க் ஷாஃப்ட்டோட பேரிங் கனெக்டரோட கேப்போட பேரிங் தான் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு கனெக்டரோட பேரிங்கோட ப்ளே காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லா கேப்பை நான் ஷேக் பண்ணி பார்த்தேன். இப்போ பாருங்கள் உங்களுக்கு 4th கேப் மட்டும் பாருங்கள் எவ்வளோ கேப் பாருங்கள். இதுதான் ப்ராப்ளம். இப்போ நான் உங்களுக்கு கனெக்டரோட கேப்பை வெளியே எடுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கனெக்டராடை ரிமூவ் பண்ணிட்டேன். கனெக்டராடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டேமேஜும் இல்லை. கனெக்டராடு உங்களுக்கு நல்லா தான் இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன். கனெக்டரில் எந்த ஒரு அடியும் வாங்கலை. ஆனால் உங்களுக்கு கேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கேப்போட பேரிங் எல்லாமே உங்களுக்கு போயிட்டுருக்கு. 2 பேரிங்கும் இப்போ ஆயிலேருந்து எடுத்த இந்த பீஸு ஒரு கனெக்டரோட ஒரு பேரிங்கோட ஒரு பீஸே உங்களுக்கு இல்லை. இப்போ நான் உங்களுக்கு கிராங்க் ஷாஃப்ட்டோட வெப்பை காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா கிராங்க் ஷாஃப்ட்டோட வெப்பு பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லைன் வந்திருக்கு. எப்போவுமே வந்து கிராங்க் ஷாஃப்ட்டோட வெப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனெக்டரோட இது கனெக்டரோட வெப். இது கனெக்டரோட வெப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பவுமே ஒரு மிரர் ஃபினிஷிங் இருக்கணும். மிரர்னா உங்களுக்கு கண்ணாடி மாதிரி அவ்வளோ ஃபினிஷிங் இருந்தால் தான் உங்களுக்கு இந்த பேரிங் வந்து உங்களுக்கு ஆயில் படும்போது உங்களுக்கு லூப்ரிகேட்டிங் ஆகி உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஃபினிஷிங் இல்லாத போது நீங்கள் ஒரு பேரிங்கை நீங்கள் அதில் போட்டு நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அந்த டைமுக்கு மட்டும் உங்களுக்கு அந்த ஃபால்ட்டு வந்து உங்களுக்கு போகும். ஆனால் கொஞ்ச நாள் ஓடிச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை அதிகமாகும். இப்போ நான் இதில் அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. இப்போ அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு லைட்டாக ஒரு ஸ்டெப்பு இருக்குது. இப்போ நான் கஸ்டமரை கேட்குறேன், அவங்க இதிலே இப்போதைக்கு எனக்கு ரெடி பண்ணி கொடுங்க, இல்லை நான் வண்டியை கொடுத்துறேன், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணுறேன், நான் பேரிங்கை நான் சேஞ்ச் பண்ணுறேன், இல்லைனா எனக்கு பக்காவாக ரெடி பண்ணி கொடுங்கன்னா நான் கிராங்க் ஷாஃப்ட்டை வெளியே எடுத்துகிட்டு ஷாஃப்ட்டை கிரைண்டிங் பண்ணி பேரிங் மாற்றுறேன். இப்போ நான் என்ன ஒர்க் ஆர்டர் நான் வாங்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நான் கஸ்டமர்கிட்ட ஒர்க் ஆர்டர் கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, அவருக்கு போன கனெக்டரோட பேரிங் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னாரு. ஏன்னா நான் இப்போ இந்த வண்டியை உங்களுக்கு கொஞ்ச நாள் உங்களுக்கு ஓடனா போதும் அப்படின்னு சொன்னார். இப்போ அவருக்கு ஏற்ற மாதிரி நான் இப்போ கனெக்டரோட பேரிங் மட்டும் நான் இப்போ சேஞ்ச் பண்ணுறேன். இப்போ போன அந்த கனெக்டரோட ஒரே ஒரு பேரிங் மட்டும் நான் வாங்கியிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கனெக்டரோட பேரிங் தான் வரும். அதோட ரேட்டு பாருங்கள். இது இப்போ நான் இந்த கனெக்டரோட பேரிங்கை ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே கனெக்டரோட பேரிங் பார்த்தீங்கன்னா ஆஃப் பீஸாக வரும். இந்த ஆஃப் பீஸை நான் வந்து உள்ளே ஃபிட் பண்ணிட்டேன். எப்போவுமே அதை ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இதோட உங்களுக்கு அந்த மட்டம் கரெக்டாக வச்சு பார்த்துங்க. இப்போ உங்களுக்கு கேப்பை காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ கேப்லேயே நான் பேரிங்கை ஃபிட் பண்ணிட்டேன். அதுக்கு ஆயில் கொஞ்சம் நல்லா லூப்ரிகேட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் கேப்பை ஃபிட் பண்ணுறேன். கேப்போட பொசிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் பாருங்கள் நம்பர் வரும். இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ஒரே டைரெக்ஷனில் வரும். அந்த டைரெக்ஷனை பார்த்து நீங்கள் ஃபிட் பண்ணுங்கள். இதில் பாருங்கள் இந்த டைரெக்ஷனில் நம்பர் வருது. அதனால் அதே டைரெக்ஷனில் நானும் ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் எப்பவுமே கனெக்டரோட ஃபிட் பண்ணோன்னா லைட்டாக உங்களுக்கு ப்ளே இருக்கா பாருங்கள். இந்த ப்ளே இல்லைனா திருப்பி சீஸ் ஆகும். இப்போ இதில் ப்ளே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு ஆயில் சம்பா அசம்பிளியை ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஆயில் சம்பா அசம்பிளிக்கு நான் இப்போ பேஸ்ட் போட்டிருக்கேன். இப்போ நான் ஆயில் சம்பா அசம்பிளியை நான் ஃபிட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் 15W40 ஆயில் தான் ஊற்றுறேன். MGPயோட ஆயில். இப்போ நான் இதுக்கு ஆயிலை ஃபில் பண்ணுறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா 3.5 லிட்டர் வரும். இப்போ நான் ஊற்றுறேன் ஆயில். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்கோட நாய்ஸ்ன்னு தான் கம்ப்ளைண்ட் வந்தது. அதனால் இதில் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஆயில் சம்பை கழட்டிட்டு பார்த்தேன். ஃபஸ்ட்டு டைமிங் செக் பண்ணி பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆயில் சம்பை கழட்டி பார்க்கும்போது உங்களுக்கு கனெக்டரோட பேரிங் வந்து உங்களுக்கு ப்ளே இருந்தது. அதை வச்சு தான் நான் உங்களுக்கு கனெக்டரோட பேரிங் போயிடுச்சுன்னு பார்த்தேன். அது மாதிரி இது எனக்கு ஒரு மெக்கானிக் தான் எடுத்துன்னு வந்து விட்டார். அவர்கிட்ட இப்போ நான் ஒர்க் ஆர்டர் அவங்க எனக்கு கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எது போய்ட்டுருக்கோ அதை மட்டும் அவங்களுக்கு சேஞ்ச் பண்ணி சொன்னாங்க. அதனால் நான் அதை மட்டும் தான் பண்ணேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் புது ஆயிலை ஃபில் பண்ணியிருக்கேன்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் வந்து நான் இதில் வந்து எந்த ஒரு கேரண்டியும் கொடுக்கல. ஏன்னா இது வந்து எப்போ வேணாலும் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகும். இன்ஜினை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷத்துக்கு வந்து உங்களுக்கு 1000 சுற்றும். நீங்கள் இந்த மாதிரி ஒரு கனெக்டட் பேரிங் உங்களுக்கு டேமேஜ் ஆனதில் திருப்பி நீங்கள் புது பேரிங்கை மட்டும் போட்டிங்கன்னா திருப்பி அந்த பேரிங் சீக்கிரமாக டேமேஜ் ஆகும். அதனால் அவங்க இப்போத்தி ஒரு சுச்சுவேஷன் அவங்க கிராஸ் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு இதை பண்ணுறாங்க. இப்படி தான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இப்போ நான் இதை சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே ஒரு வண்டியை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா, இப்போ இந்த வண்டிக்கு நான் சொல்கிறேன், எப்போவுமே வேறு எந்த வண்டியாக இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ஆயில் ஊற்றி ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த ஆயிலோட லைட்டை மட்டும் பாருங்கள். அந்த ஆயிலோட லைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ண உடனே ஆஃப் ஆகணும். அப்போ தான் அது வந்து இன்ஜினோட ஆயில் பம்ப் உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எப்போவுமே ஆயில் பம்போட ஆயில் சுவிட்சோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 பார் இல்லையா உங்களுக்கு ஆன் ஆகிற மாதிரி தான் வரும். ஏன்னா குறைஞ்ச ப்ரெஷர்லேயே உங்களுக்கு அதை ஆன் ஆகணுன்றதுக்காக தான் அது கொடுக்குறாங்க. ஆனால் இப்போ இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த வண்டியோட ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 பார்லேருந்து 10 பாருக்கு மேலே தான் இருக்கும் ஆயிலோட ப்ரெஷரு. சில வண்டிகளில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணி உங்களுக்கு 14-15 பாருக்கு மேலே கூட இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ அந்த ஆயிலோட லைட்டை பாருங்கள். எப்போவுமே ஆயிலோட லைட்டை உங்களுக்கு ஆஃப் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வண்டியோட சர்க்குலேஷன் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ உடனே ஆஃப் ஆயிடுச்சு. அதே மாதிரி இன்ஜின்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு நாய்ஸும் கிடையாது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னும் இன்ஜினோட நாய்ஸ் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதில் எதுவும் நாய்ஸ்லாம் வரல. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து நீங்கள் எப்போவுமே டோன்ட் ட்ரை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வந்து உங்களுக்கு குறையாது. ஏன்னா அப்பத்தியோட சிச்சுவேஷனை மட்டும்தான் இது வந்து இது பண்ணும். இதில் நோ கேரண்டி இல்லை இந்த ஒர்க்கில். அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதோட நாய்ஸும் உங்களுக்கு கம்மியாயிடுச்சு. எப்போவுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அப்நார்மல் நாய்ஸ் வரும்போது இன்ஜினோட ஐட்லிங்கை பாருங்கள். இன்ஜினோட ஐட்லிங்கோ அதெல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் அப்நார்மல் நாய்ஸ் வந்து இன்ஜினில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்டன் பின்னு இல்லை கனெக்ட் ராடு இதில் தான் வரும். உங்களுக்கு கேம் ஷாஃப்ட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வால்வோட ஃபங்க்ஷன், இன்ஜினோட மிஸ்ஸிங் இதெல்லாம் இருக்கும். வேறு எதுலையாவது வந்துச்சுன்னா, ஒரு டைமிங் செயின்லேயே ஏதாவது ஒரு கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா. ஆனால் இன்ஜினில் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு மிஸ்ஸிங் இல்லை, எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் ஆக்சிலேட்டர் கொடுக்கும்போது மட்டும் அதிகமாக இந்த மாதிரி அப்நார்மல் நாய்ஸ் வருதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிராங்க் ஷாஃப்ட் ரிலேட்டடு இல்லைனா கனெக்ட் ராடு, பிஸ்டன் பின்னு, உங்களுக்கு மெயின் பேரிங் ரிலேட்டட் இந்த மாதிரி தான் ஏதாவது ஒன்று வரும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.